உங்க கார் வாஷ்க்கு மாசத்துக்கு 1000 இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்றீங்களா? கார் வாஷ் சென்டர்ல 1 மணி நேரம் வெயிட் பண்றீங்களா? உங்க டிராக்டர், கோழி பண்ண, மாட்டு தொழுவம் கிளீன் பண்ண எக்ஸ்ட்ரா ஒர்க்கர்ஸ் தேவைப்படுதா? இப்ப சொல்யூஷன் வந்தாச்சு. 130 பார் கார் வாஷர். டைம் பிளஸ் மணி ரெண்டும் சேவ் பண்ணும். ஒரே ஒரு மிஷின்ல உங்க கார், பைக், டிராக்டர் வீட்டிலேயே 5 நிமிஷத்துல ஷோரூம் ஷைன் பண்ணலாம். கோழி பண்ண கிளீன் பண்ண எக்ஸ்ட்ரா ஒர்க்கர்ஸ் தேவையே இல்ல. நம்ம SriRagavendraEnterprisesல RHP130 பார் ஹை பிரஷர் பவர் கார் வாஷர் வாங்குறவங்களுக்கு அதோட சேர்த்து 4500 மதிப்புள்ள Wolf வேக்கம் கிளீனர் ஃப்ரீயா கிடைக்கும். கார் ஓனர்ஸ், டாக்ஸி டிரைவர்ஸ், ஒர்க் ஷாப் ஓனர்ஸ், அக்ரிகல்ச்சர் நீட்ஸ் எல்லாருக்கும் இது ஒரு மணி சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட். எளிமையா யூஸ் பண்ண காம்பாக்ட் சைஸ் இருக்கு. 6 மந்த்ஸ்க்கு மோட்டார் வாரண்டி இருக்கு. தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் டெலிவரி ஃப்ரீ. இப்பவே ஆர்டர் பண்ணுங்க. Contact us today. 9043231856 94432 31856.